காய்ஸ், உங்களுக்கு இந்த மாதிரி அழகான சூப்பரான ஒரு பேப்பரில் செஞ்ச பறவை வேணுமா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு வேஸ்ட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த வேஸ்ட் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரே சேமாக 4 கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ண அந்த 4 பேப்பருமே கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு பேப்பரை எடுத்து 2ஆக மடித்து, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அது 2ஆக மடித்த பேப்பர்லேருந்து சைட்லேருந்து ஒரு பேப்பர் இருக்கும். அந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா முக்கோண மாதிரி மடிச்சுக்கணும். அதே மாதிரி 4 பக்கமும் மடித்து முடிச்சதுக்கப்புறமா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற 3 பேப்பரையும் எடுத்து அந்தமாரி மடித்து வச்சுக்கிங்க. மடித்து வச்சதுக்கப்புறமா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தளபதி 2 பேர்த்தையும் பிடிக்கும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு போங்க. தளபதி இவங்க 2 பேரும் நடித்த ஒரு மூவி இருக்குது. அந்த மூவி நேம் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 பேப்பருமே ஒன்றா மடிச்சதுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு பேப்பர் எடுத்து இதேமாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுக்கிங்க. அதேமாதிரி 4 பேப்பர் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிங்க. இதோட செகண்ட் பார்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துடும்.